வெல்கம் டு மதுரை அம்மாச்சி சேனல். இன்னைக்கு நம்ம சேனலப்பா கிச்சனுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கியிருக்கேன்ப்பா. அந்த அன்பாக்சிங் வீடியோ தான்ப்பா பார்க்க போகிறோம். வாங்கப்பா வீடியோக்குள்ள போகலாம். எல்லோருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்ப்பா. இன்னைக்கு நம்ம சேனலில் சமையல் வீடியோ கிடையாதுப்பா. நம்ம கிச்சனுக்கு புது வரவு வந்திருக்குப்பா. புத்தாண்டுக்கு புது வரவில் வந்திருக்கு. அதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து அன்பாக்சிங் பண்ணி காமிக்கலான்னு பார்க்குறேன். ஒவ்வொரு பொருளாக பார்ப்போம்ப்பா. முதல்லப்பா விநாயகரை பார்த்துருவோம்ப்பா. விநாயகர் ஒன்று வாங்கியிருக்கேன். மீஷோவில் தான்ப்பா வாங்கியிருக்கிறேன். மீஷோவில் தான் வாங்கியிருக்கிறேன். இந்த விநாயகரை பாருங்கப்பா. சாம்பிராணி பொறுத்து வைக்கிறதுப்பா. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்க. முதல்ல நான் உங்கள்கிட்ட விநாயகர் காமிக்கிறேன். இது வந்து நல்லா இருக்குதுப்பா. இதை நீங்களும் வாங்குங்க. மீஷோவில் தான்ப்பா வாங்கினேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சாம்பிராணி மொத்தமாக கொடுத்துட்றாங்க. ஒரு 10 பீஸ் கொடுத்துட்றாங்கப்பா. இது வெங்காய கூடப்பா. முன்னாடிலாம் இதெல்லாம் நாங்கள் பெரம்பு கூடப்பா. முன்னாடிலாம் இதில் தான் யூஸ் பண்ணுவோம். மூங்கில் கூடைன்னு சொல்லுவாங்கப்பா. ரொம்ப நல்லது. பழைய காலத்துலலாம் இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதில் 2 வாங்கியிருக்கேன்ப்பா. இது மூங்கில் தட்டுப்பா. இதில் 2 வாங்கியிருக்கேன்ப்பா. இதுவும் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வச்சுக்கலாம்ப்பா. பழைய காலத்துலலாம் இதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நம்ம அப்பத்தா பாட்டியெல்லாம். இதெல்லாம் இப்போதைக்கு இல்லைப்பா. ஆனால் நான் 2 வாங்கியிருக்கேன்ப்பா. இதுவும் 2 வாங்கியிருக்கேன். 5 கிலோ தக்காளி வெங்காயம் வாங்கிடுச்சுன்னா நல்லா அப்படி காத்தாட போட்டு வச்சிங்கன்னா அது வாட்டுக்கு இருக்குப்பா. 2-3 மாதத்துக்கு அது வாட்டுக்கு இருக்கும்ப்பா. சரி, இதுவும் 2 மூங்கில் தட்டுதாப்பா. இந்த டிசைன் வேறப்பா. அது சதுரமாக வந்திருக்குது. இதுவும் நல்லா இருக்கும்ப்பா. இதுலேயும் நல்லா காய்கறி தக்காளி வெங்காயம் இது நல்லா பழங்கள் போட்டு வச்சுக்கலாம்ப்பா. மற்ற எந்த பழம் வாங்குறீங்களோ அதை போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ் மேலே கூட வச்சுக்கலாம்ப்பா. ரொம்ப நல்லாயிருக்கும். இது மூங்கில் கூட தான்ப்பா. மூங்கில் தட்டுன்னு சொல்லுவாங்க. சதுர வடிவத்தில் இருக்கிறதுப்பா. இதுலேயும் 2 வாங்கியிருக்கேன்ப்பா. இது சும்மா குக்கர் விசில் வச்சுக்கலாம்ப்பா. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் 2 வாங்கினேன்ப்பா. இதுவும் மூங்கில் தான்ப்பா. அப்புறம் இந்த ஃப்ளவர் வாஸ் மாதிரிப்பா. இதுவும் மூங்கிலில் கிடச்சிச்சுப்பா. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ளவர் வாஸுக்கு நல்லா உள்ள பூ வச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் வச்சுக்கலாம், வீட்டில் முன்னாடி வச்சுக்கலாம், நுழைவாசலில் வச்சுக்கலாம்ப்பா. இது 2 ஆமாம். இது ஒன்று பனை ஓலை விசிறிப்பா. இதுவும் ஒன்று வாங்கியிருக்கேன்ப்பா. இதுவும் ஒன்று வாங்கியிருக்கேன். இதில் நல்லா கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா வீசினீங்கன்னா நல்லா ஏசி கூட தோற்று போயிருப்பா. நல்லா இருக்கும். கொஞ்சம் தண்ணி தெளித்து இப்படி வீசிக்கிறணும். பனை ஓலை விசிறிப்பா. இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கலப்பா. நான் ஊர்லேருந்து சொல்லி வாங்கிட்டு சொல்லி வாங்கியிருக்கேன்ப்பா. இது ஆன்லைனில் வாங்கலப்பா. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கப்பா. நான் ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன்ப்பா. ரொம்ப நல்லாயிருக்கும். மூங்கிலில் இருக்கிறது நல்லாயிருக்கும். அது பாட்டு காலங்காலமாக கிடக்கும்ப்பா. இது வீட்டு உபயோகத்துக்கு நல்லாயிருக்கும். இதை வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெஜிடபிள் பாக்ஸ். காய்கறி எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கிறதுக்கு. சரி, ஓப்பன் பண்ணிடுவோமா? இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்குப்பா. 6 பாக்ஸ்ப்பா. வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்குப்பா 6 பாக்ஸ் வாங்கியிருக்கேன்ப்பா. அது கீழே அந்த பாக்ஸில் தனித்தனியாக அப்படி போடுறது இது 6 கொடுத்துருக்காங்கப்பா. இதுவும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா. நல்ல பாக்ஸாக இருக்குது. நல்லா டைட்டாக இருக்குப்பா. மூடியெல்லாம் கவர். நம்ம ஒன்று எடுத்து காமிக்கிறப்பா உங்கள்கிட்ட. இந்த 6 பாக்ஸும் நல்லா இருக்குப்பா. நல்லா கவர்லாம் நல்லா லிட்டெல்லாம் பாருங்களேன். நல்லா டைட்டாக இருக்குதுப்பா. நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும், இது ப்ரொமோஷன் கிடையாதுப்பா. நான் காசு கொடுத்து தான் அம்மா மீஷோவில் வாங்கியிருக்கேன்ப்பா. இந்த பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் வாங்கப்பா. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்ப்பா. வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது கிச்சனுக்கு அழகா ஸ்டாண்ட் அமைச்சு ஓபன் பண்ணுங்க. இது கொஞ்சம் ஓபன் பண்ணி பார்த்துட்டேப்பா. பிளாஸ்டிக் வருது. ஆனால் இது கொஞ்சம் பாக்ஸிங் கொஞ்சம் சரியில்லைப்பா. பாக்ஸ் பண்ணது சரியில்லைப்பா. கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேப்பா. இந்த ஸ்டாண்டு நல்லா கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா. இடத்த அடைக்காமல் இருக்குது. சின்னதாக இருக்குப்பா. அந்த பாட்டில்லாம் வைக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா. இங்கே பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டில் வாங்கியிருக்கேன். இந்த ஸ்டாண்டு வந்துப்பா மீஷோவில் வாங்கியிருக்கேன்ப்பா. இந்த பாட்டிலாம் வந்து பாரிஸில் வாங்கினேன்ப்பா. மொத்த கடையில் பாரிஸில் வாங்கினேன்ப்பா. இந்த பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. எத்தனை பாட்டில்னாலும் வைக்கலாம். கிட்டத்தட்ட 15 பாட்டில் வைக்கலாம்ப்பா. கீழே ஒரு 10 பாட்டில் வைக்கலாம்ப்பா. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்டாண்டையும் நீங்களும் வாங்கும்பா. அந்த ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரிப்பா ஒரு 8 பாட்டில் வாங்கியிருக்கேன்ப்பா. அந்த பாட்டில் நல்லா இருக்குப்பா. 100 கிராம் பிடிக்குதுப்பா. மூடி வந்து பாருங்களேன், நல்லா டைட்டாக இருக்குது. நல்லா டைட்டாக இருக்குது. நல்லா திறக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குப்பா. ரொம்ப நல்லா இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்குது. அதனால தான்ப்பா வாங்கினேன். 8 பாட்டில் வாங்கியிருக்கிறேன்ப்பா. இதுப்பா உப்பு மிளகு சீரம் போட்டுக்கிற மாதிரிப்பா. 2 பக்கமே வந்து ஓப்பனாக இருக்குதுப்பா. இந்த பக்கம் பெரிய ஹோலு, இந்த பக்கம் சின்ன ஹோலு. இதுவுமே நல்லா இருக்குப்பா. இதுவும் நீங்கள் வாங்கிக்கோங்கப்பா. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் போய் வாங்கி தரேன். உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கி தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதான். நம்ம இதை அம்மாச்சிட்ட சொல்லிட்டு ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். இது என்னென்னு பார்த்துருவோமா? ஓப்பன் பண்ணிடுவோம். ஆயில் கேன் தான்டா, வேறு எதுவும் இல்லை. ஆயில் கேன் தான். 1/2 லிட்டர் பிடிக்கும்ப்பா. ஆயில் கேன் பாது. இதுக்கு வந்து கேப் நல்லா இருக்குதுப்பா.
இந்த மாதிரி கேப் இருக்குது, நல்லா டைட்டாக இருக்குப்பா. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறது. இதில் 2 வாங்கியிருக்கேப்பா. இந்த 2 ஆயில் கேன் நல்லா இருக்கான்னு பாருங்கப்பா. கிச்சனுக்கு தேவையானது கொஞ்சம் கிச்சன் டூல் போடுறதுக்காக வாங்கியிருக்கேப்பா. நல்லா இருக்கான்னு பாருங்கப்பா. நல்லா 1/2 லிட்டர் பிடிக்குதுப்பா இது. நல்லா கேப்பும் நல்லா இருக்குப்பா, டைட்டாக இருக்குது நல்லா. அடுத்து இந்த கிளிப்பு வாங்கியிருக்கேப்பா. இது ஒரு 15 கொடுத்துருக்கேன் இருக்குது. இது நல்லா இருக்கான்னு நான் யூஸ் பண்ணி பார்க்கலப்பா, பார்த்துட்டு சொல்கிறேன்ப்பா உங்களுக்கு. என்ன இது கட்டமா இருக்குன்னு தானே சொல்றேன் பாக்குறீங்க. இது வந்து அம்மாச்சி சொல்லுவாங்க. இது ஸ்டாண்டு வாங்கியிருக்கேப்பா. இந்த மாதிரி 5 ட்ராவ் கொடுத்துருக்காங்கப்பா. ஜாமான்லாம் வாங்கினா மீதம் ஆயிடுது இல்லைப்பா, அதனால வந்து இந்த 5 ட்ராவ் உள்ளதை வாங்கியிருக்கேப்பா. இப்படி நல்ல ட்ராவ் மாதிரி இருக்குப்பா. உள்ளுக்குள்ள தேவையான ஜாமான்லாம் நம்ம வந்து பலசர ஜாமான் வாங்குறோம்லப்பா, அதில் பாக்ஸ் எல்லாம் கொட்டி வச்சுட்டு மீதி ஜாமான் வந்து மீந்துருதுப்பா. அதை வந்து இதில் வந்து பாக்ஸில் வச்சு நம்ம இப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம்ப்பா. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா இது கிச்சனுக்கு. பிளாஸ்டிக் தான், ஆனால் நம்மளுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா. அடுக்கிறதுக்கு நல்ல ஈஸியாக இருக்குப்பா. இந்த மாதிரி ட்ரே கொடுத்துட்றாங்கப்பா. இந்த மாதிரி இது 4 கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம இது மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். 5 ட்ராவுப்பா. நல்லா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நல்லா ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் கலர் மாறி இருக்குதுப்பா. ஒரே கலராக கொஞ்சம் கிடைக்கல. இதுவும் மீசோவில் தான்ப்பா வாங்கியிருக்கேன். நீங்கள் நல்லா ஜாமான்லாம் வாங்கிட்டு மீதம் இருக்கிறத இதில் போட்டு வச்சுக்கலாம்ப்பா. ஏன்னா துணிமணி கூட இதில் வச்சுக்கலாம்ப்பா. பென்சில் பாக்ஸு, பிள்ளைகளோட ஜாமெட்ரி பாக்ஸ் எல்லாமே இதில் வச்சுக்கலாம்ப்பா. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குப்பா. நீங்கள் வாங்கிக்கோங்கப்பா. இவ்வளோ பெரிய பார்சலா இருக்கு. இது அம்மாச்சிட்ட சொல்லி பிரிக்க சொல்லணும். கொண்டாங்க, பிரிச்சுருவோம். இதில் என்ன இருக்குது? இதுவும் மீசோவில் வாங்கினதுதான்ப்பா. கிச்சன் மேட் இருக்குதுப்பா. கிச்சன் கிச்சன் மேட் வாங்கியிருக்கேப்பா. அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால அது வாங்கியிருக்கேப்பா. ஆனால் அது கிச்சனுக்கு போட்டால் சரியாக வருமா என்னன்னு தெரிலப்பா. என்னது குட்டி கிச்சன்ப்பா, ரொம்ப கொஞ்சம் நீளமாக இருக்குது. போட்டு பார்த்துட்டு தான் பார்க்கணும்ப்பா. ஆனால் அந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கப்பா. நான் ஸ்கை ப்ளூவில் வாங்கியிருக்கிறேன். அடுத்து இவ்வளோ பெரிய பார்சலாக இருக்குது. அதை விட இதை அம்மாச்சிட்ட சொல்லிட்டு ஓப்பன் பண்ண சொல்லலாம். ஒடியா பிரிச்சிருவான். இது மீசோவில் வாங்கினதுதான்ப்பா. சிங்க் டிஷ் ட்ரைனர்ப்பா. இதிலலாம் பாத்திரம்லாம் போட்டு சொல்லணுமா, தண்ணியெலாம் வடிகிறதுக்காக வாங்கியிருக்கிறேப்பா. பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது, கொஞ்சம் நல்லா இருக்குதுப்பா. அந்த பிளாஸ்டிக்கும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருப்பாங்கப்பா. இந்த தட்டெல்லாம் இதில் வச்சோம்னா தண்ணி பூரா வடிஞ்சு இந்த மாதிரி இதில் வந்துடுதுப்பா. இதில் வெளியேறிடும். இதுவும் நல்லா இருக்குதுப்பா. எல்லாமே குறைஞ்ச விலை தான்ப்பா. 200 ரூபா 250 ரூபா. அதனால நம்ம கிச்சனுக்கு தேவைப்படுச்சுப்பா. அதனால தான் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். பாத்திரம் வைக்கிறதுக்கு அம்மாச்சிக்கு எதுவுமே இல்லடா. அதனால அந்த பாத்திரம் தட்டெல்லாம் வந்து தனித்தனியாக வச்சு குப்பையாக கிடக்குது கிச்சன். அதுக்காக இந்த ஸ்டாண்டு ஒன்று வாங்கியிருக்கேன்ப்பா. நல்லா இருக்குப்பா, கனமாக நல்லா இருக்குது. இதுவும் குறைச்ச விலைதாப்பா. அதனால தான் வாங்கினேன். ஊர்லேருந்து எந்த ஜாமான் அம்மா கொண்டு வரலப்பா. அதனால கிச்சனில் எந்த ஜாமானுமே இல்லை. அதனால தான் தேவையானது வாங்கினேன். இதெல்லாம் கொஞ்சம் மாட்ட வேண்டியிருக்குப்பா. அது கொஞ்சம் தான் மாட்டியிருக்கேன், எனக்கு மாட்ட தெரில. இந்த மாதிரி ஸ்டாண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. மேலே தட்டு வச்சுக்கலாம், அந்த இங்கேயும் ஜாமான் வச்சுக்கலாம், இதுலேயும் ஜாமான் வச்சுக்கலாம். நல்ல கனமாக இருக்குப்பா, நல்ல கனமாக இருக்குது. இதை நல்லா யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்ப்பா. இந்த அன்பாக்சிங் வீடியோ பிடிச்சிருந்தா மதுரை அம்மாச்சி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.